கைஸ் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான அன்பாக்சிங் தான் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வாட்டர் டிஸ்பென்சர் தான். இந்த ரேட் கேட்டால் நீங்களே அசந்துருங்க. ஜஸ்ட் ஒரு 150 ரூபா தான். அதுக்கு சாக்லேட் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஒரு டியூப் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பென்சர் மெயின் அந்த யூனிட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் டியூப் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சார்ஜிங் கேபிள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அசம்பிள் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன ரிவ்யூவாக பார்த்துடலாம். ஸோ அசம்பிள் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு மேலே இருக்க பட்டன் மட்டும் அப்படின்னா தண்ணி வந்தது. ஸோ இன்னொரு ரெட்டி அமுக்குனா க்ளோஸ் ஆகிடுது. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது. வேணும்னா கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன். தேங்க்யூ ஸோ மச். பை.